வெல்கம் டு அவர் சேனல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரெண்டு. குளிர்காலத்தில் வைரஸ் தொற்றுக்களினால் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை சளியினாலும் இருமலினாலும் அடிக்கடி பாதிக்கப்படுறோம். அப்படி இருமல் சளியால் அவதிப்படும் போது அவற்றிலிருந்து ஓரிரு நாட்களிலேயே நன்கு குணமாகிற நமது பாரம்பரிய பாட்டி வைத்திய முறைகளை பயன்படுத்தி இருமல் சளியை குணப்படுத்துகிற ஒரு வீட்டு ரெமெடியைத்தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெமெடி என்று சொல்லப்படும் கஷாயத்தை 2 பேர் குடிக்கிற அளவு தயாரிக்க முதல்ல 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கழுவி சீவி எடுத்திருக்க. இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை அடங்கி இருக்கு. நமது உடலில் வைரஸால் ஏற்பட்ட இன்ஃப்ளமேஷனை குறைச்சு இருமலையும் சளியின் காரணமாக ஏற்படுற தொண்டை வலியையும் இந்த இஞ்சி பெருமளவில் குறைக்குது. அடுத்ததாக நாம் தினசரி பயன்படுத்துகிற மிளகில் ஒரு 20-25 மிளகை எடுத்திருக்கேன். மிளகானது நமது நெஞ்சில் உறைஞ்சி இருக்கும் சளியை இளகச் செய்து மூக்கின் வழியாக ரன்னிங் நோஸாக வெளியேற்றுது. அதன் காரணமாக இருமலும் நன்கு குறையுது. அடுத்து 1/2 டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் இருமலையும் சளியையும் போக்குற ஒரு சிறந்த ஹோம் ரெமெடின்னு நமது மூதாதையர்கள் பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தி வந்திருக்காங்க. இது சளியினால் வீக்கமடைந்த நமது தசைகளை ஆற்றவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் உதவி செய்யுது. ஆகையால் சளியும் இருமலும் குணமாக்கப்படுது. இப்போ இந்த 3 பொருட்களையும் ஒன்றும் பாதியுமாக மிக்சியில் லேசாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஏன்னா மறுபடியும் கொதிக்க வைக்கத்தான் போகிறோம். மிக்சி இல்லைன்னா சின்ன சைஸ் உரலில் கூட லேசாக இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 பொருட்களுடன் கஷாயம் தயார் செய்ய 2 ஏலக்காய், 4-5 கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த கிராம்புலேயும் ஏலக்காயிலையும் அதிக அளவில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த 2 பொருளும் நமது உடம்பில் சூட்டை ஏற்படுத்தி சளி இருமலை போக்குது. இந்த கிராம்பு ஏலக்காயை அரைக்காமல் லேசாக தட்டி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அரைக்கக்கூடாது. அப்படி அரைச்சா ஏலக்காய் கிராம்பில் உள்ள சளி இருமலை குணப்படுத்தும் தன்மை குறைஞ்சி போயிடும். அடுப்பில் பாத்திரம் வச்சு 2 கிளாஸ் தண்ணியை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி சூடு வந்து கொதிக்க ஆரம்பித்த உடனே மிக்சியில் அரைச்ச இஞ்சி மிளகு சீரக கலவையை இதில் சேர்த்துக்கலாம். அதனுடன் தனியாக தட்டி வச்சிருக்கிற ஏலக்காய் கிராம்பையும் உடன் சேர்த்துடலாம். கிராம்பில் இருக்கிற ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் சளி, ஆஸ்மா, இருமலை நல்லா கட்டுப்படுத்துது. சாதாரணமாகவே அதிகமாக மேல்மூச்சு வாங்குறவங்களுக்கு தினமும் ஒரு கிராம்பை சூடு பண்ணி மென்று வந்தாலே மேல்மூச்சு வாங்குகிற பிரச்சனை தீர்ந்துடும். இதில் சேர்த்திருக்கும் ஏலக்காய் நமது சுவாச மண்டலத்தில் தேங்கி இருக்கும் அதிகப்படியான சளியை கரைச்சி மூச்சு விடும்போது ஏற்படும் சிரமத்தை கிளியர் செய்து நாம் இயல்பாக சுவாசிக்க உதவுது. எனவே இந்த கிராம்பும் ஏலக்காயும் தான் இந்த கஷாயத்தில் சளி இருமலை கட்டுப்படுத்துகிற மிக முக்கியமான பொருட்கள். இப்போ கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 5 நிமிஷம் கொதித்த பின்னால் தண்ணியின் கலர் நல்லா மாறி இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு பாத்திரத்தை இறக்கி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து கொதிநிலை நின்ற பின் கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் அதிக அளவு வைட்டமின் சி, இரும்பு சத்து அடங்கியிருக்கு. நமது எதிர்ப்பு சக்தியை இந்த கொத்தமல்லி அதிகரிக்க செய்யுது. பொதுவாகவே தினமும் கொத்தமல்லி இலையை கொதிக்க வச்சு குடிச்சு வர எல்டிஎல் எனும் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவதாகவும் செரிமான கோளாறு தீர்வதாகவும் எலும்பு உறுதிக்கும் தோலுக்கும் நன்மை அளிப்பதாகவும் சமீபத்திய ஆய்வில் சொல்லியிருக்காங்க. கொத்தமல்லியை சேர்த்த பின்பு மூடியால் மூடிவிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் கொத்தமல்லியின் சாறு கஷாயத்தில் இறங்கிடும். பின்பு ஃபில்டரால் இந்த கஷாயத்தை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கஷாயத்தில் 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் தேனை உங்கள் தேவைக்கு ஏற்றாற்போல் சேர்த்துக்கலாம். தேனில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி தொண்டையில் ஏற்பட்ட ரணத்தை ஆற்றி இருமலால் வரும் எரிச்சலை போக்குது. இப்போ இருமல் சளியை குணப்படுத்துகிற கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தை எந்த வேளையிலாவது நீங்கள் குடிக்கலாம். காலை மாலை என்ற கட்டுப்பாடு கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இருமல் உடனே நிற்கும். சளி மூக்கின் மூலமாகவும் டாய்லெட் மூலமாகவும் வெளியேறி நல்ல நிவாரணம் தரும். சளி இல்லாத சமயங்களிலும் வாரத்திற்கு ஒரு முறை இந்த கஷாயத்தை குடித்து வர எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதனால் அடிக்கடி சளி பிடிப்பது, இருமல் வருவது நீங்கும். இந்த கஷாயத்தை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.